இந்த அவங்க கட்டியிருக்காங்களா அந்த தவிர மேலே இந்த அவங்க கட்டியிருக்காங்களா அந்த தவிர மேலே நான் 2 மணிக்கு வந்தேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4 படி 4.5 படி இருந்தது. 12 மணிக்கு பார்த்தா அதே மாதிரி தான் இருந்தது. 2 மணிக்கு பார்த்தா அதே மாதிரி தான் இருந்தது. கிளம்புது. சைக்கிள்லாம் எடுத்து மேலே வச்சு விட்டோம். போன தடவை 2015 போகலாம் தான். அங்கே அது வரைக்கும் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. அப்பவும் இருந்தோம், இப்போவும் இதே வீட்டிலே தான் இருக்கோம். ஏன் வண்டியெல்லாம் வெளியே எடுத்து விடாம விட்டுருக்கீங்க? ஐயோ ஐயோ, போன தடவை தண்ணி வந்தப்போ நீங்கள் இல்லை. எல்லாரும் போகிறத பார்த்துனாச்சும் கொண்டு போயிருக்கலாம். தெரியாது, இருந்தாலும் அந்த சைடு தண்ணி இதுக்கு முன்னாடியே வந்துருச்சா இல்லையா? தண்ணி போன தடவை இப்படிதான் வந்தது, இதை விட அதிகமாக வந்தது. ஆமாம், குறைஞ்சிருக்குந்தா, அதை பார்க்க தான் தெரிஞ்சது. போகுது, அதுவும் இல்லாமல் போகுது. அப்படியே வேற வீடியோ வேற பிடிக்கிறான். வெட்ட ஆச்சிருச்சு. சரி சரி. உங்க டாடி செருப்பு இந்தா போயிட போகுது, மறந்து நிற்குது. ஆமாம், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணி குறைய கீழாம தானே போகுது. அங்கிருந்து இங்கே வரைக்கும் தண்ணி. யாரோ வர்றாங்க, போகிறாங்க. சாப்பிட்றா அப்படி. எல்லாம் போட்டால் தானே ஆகும். நான் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுதுக்கா. வீடியோ பிடிச்சா கொண்டாட்டமா? இப்ப அண்ணன்லாம் கொண்டாட்டமா நடக்கிறாரு வீடியோ. என்ன அவசரம்? 1000 வச்சா என்ன வாட்ச் அவர் வரணும்? 1000 வரும். வாட்ச் அவர் 4000 வாட்ச் அவர் வரணும்க்கா, அப்படின்னா தான் வரும்.
இப்போ தான் 1000 வரல. பாவக்கையெல்லாம் எடுக்காத மணி பாவம்.